ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜெயந்தி சமையல். இன்றைக்கி நம்ம சமையலில் நல்லா டேஸ்ட்டான செட்டிநாடு சிக்கன் சுக்கா பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சலாம். நம்ம மசாலாலாம் வறுத்து போட்டு செய்ய போகிறோம். அருமையாக இருக்கும். வாங்க இப்போ இந்த சிக்கன் சுக்கா எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போ செட்டிநாடு சிக்கன் சுக்கா செய்கிறதுக்கு ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணிடலாம். 2 ஸ்பூன் தனியா எடுத்திருக்கேன், அது போட்டுக்கலாம். அப்புறம் 2 துண்டு பட்டை இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு 5 கிராம்பு, ஒரு 2 ஸ்பூன் மிளகு, 1.5 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் சோம்பு. அப்புறம் காரத்துக்கு ஒரு 8 மிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் காரமாக இருக்கும். அப்போ தான் சைடு தொட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நான் எல்லாமே இந்த ஸ்பூன் அளவில் எடுத்திருக்கேன். இப்போ இதை ட்ரையாக வறுத்துடலாம். லைட்டாக வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி வறுத்து போட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். ஒவ்வொரு பீஸ் நம்ம சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ செட்டிநாடு ஸ்பெஷல்னாவே இந்த வறுத்து போடுறது தாங்க அவங்களுக்கு மெயினாக. எல்லாமே வறுத்து போட்டு செய்வாங்க. அதுதான் அவங்களோட ஸ்பெஷலு. நான் நாட்டுக்கோழி குழம்புலாம் வச்சுருக்கேன். செட்டிநாட்டு நாட்டுக்கோழி குழம்பு. அதுலேயும் பார்த்திங்கன்னா வறுத்து போட்டு செஞ்சு காமிச்சிருக்கேன். அந்த மாதிரி இதை வறுத்து போட்டு செஞ்சிங்கன்னா அதோட டேஸ்ட்டே தனிதாங்க. இப்போ பாருங்கள், நல்லா வாசனை வந்துடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற விட்டு, ஆறுனதுக்கப்புறம் நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு தண்ணி ஊற்றாமல் பவுட்ரு மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், மசாலா அந்தளவுக்கு நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ தாளித்து விட்டுடலாம். நான் ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சு. ஒரு 1/2 ஸ்பூன் சோம்பு மட்டும் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம ஏற்கனவே எல்லாம் போட்டு அரைச்சிட்டோம். பட்டை லவங்கம்லாம் நம்ம ட்ரையாக செய்கிறதுனால இதில் பட்டை லவங்கம்லாம் போட தேவையில்லை. ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை எடுத்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், அதை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். தக்காளி போட்டு செஞ்சிங்கன்னா அது ஒரு நல்ல டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்ருங்க. அது தக்காளி போட்டதே தெரியாது. நம்ம வதக்க நல்லா சுருண்டு வந்துடும். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நான் அதே ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். எல்லாமே இதே ஸ்பூனில் இந்த அளவு தான் எடுத்திருக்கேன். 1.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாடை போகிற பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டுருங்க. சிம்லேயே ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாடை போயிடுச்சு. இப்போ 3/4 கிலோ சிக்கன் எடுத்து நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். நான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி லெக் பீஸ் வேணுன்னா லெக் பீஸ் அந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் ரொம்ப எலும்பு இல்லாமல் எடுத்திருக்கேன். எலும்பு உள்ளதெல்லாம் குழம்பா வச்சுட்டு எலும்பு இல்லாத எடுத்து போட்டிருக்கேன். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி விட்டுடலாம். இது தண்ணி விட்டு வரும், அது வரைக்கும் வதங்கட்டும்.
இதோட ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். இப்போ இந்த சிக்கன் தேவையான உப்பு போட்டுக்கலாம். இந்த அரைச்சி வச்ச மசாலாயும் எல்லாத்தையும் போட்டுடலாம். உங்களுக்கு இதோட காரம் வேணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் கொஞ்சோண்டு தனி மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு வேகிறதுக்கு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நம்ம வேக விட்டுடலாம். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. ஒரு டம்ளர் அளவுக்கு ஊற்றினா போதும். ஏன்னா இது சீக்கிரமே வெந்துடும். அதனால் ரொம்ப தண்ணி ஊற்றுனீங்கன்னா ரொம்ப நேரம் ஆகும் அது தண்ணிலாம் வற்றுறதுக்கு. நம்ம ட்ரையாக வறுக்க போகிறதுனால ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். அவ்வளோதான். இது தேவையான மசால் உப்பு எல்லாமே போட்டாச்சு. இது நல்லா தண்ணி வற்றுற அளவுக்கு நல்லா சுண்டி வரணும். அது வரைக்கும் வேகட்டும். நம்ம ஒரு மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், திறந்து பார்த்துடலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றணும். உங்களுக்கு இந்த ஸ்டேஜ் வேணும்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா பரோட்டா, தோசை, இட்லிக்கெலாம் நல்லா சூப்பராக இருக்கும் தொட்டு சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்ம வந்து ட்ரையாக நம்ம வறுக்க போகிறதுனால இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். கொஞ்சம் ஹை ஃப்ளேம்லேயும் சிம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு தண்ணி வற்றுற வரைக்கும் அப்படியே வச்சுருங்க. இந்த ஸ்டேஜ்லேயே உங்களுக்கு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா போட்டுக்கலாம். எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது. அதனால் நான் எதுவுமே சேர்த்துக்கல. ஏன்னா இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருக்கும்போதே சேர்த்தா தான் அது இப்போ ட்ரை ஆகிடுச்சுன்னா சேர்க்க முடியாது. அது வந்து உப்பு காரம்லாம் சேராது சிக்கனோட. இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கிறாங்க சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நம்ம ஊற்றின தண்ணியில் நல்லா வற்றி நல்லா சுருண்டு வந்துருச்சு. அதே சமயத்தில் நம்ம பிடிக்க விட்டுறக்கூடாது. அப்பப்போ வந்து நல்லா அடி வரைக்கும் கிளறி விடணும். சூப்பராக நல்லா சுருண்டு வந்து செட்டிநாட் சிக்கன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சோண்டு இதில் கொத்தமல்லி தூவி விட்டுலாம். தூவி விட்டு கிளையிட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. இப்போ வந்து இந்த சிக்கன்லாம் ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு கொஞ்சோண்டு மசாலா போட்டு அதில் சுட சுட சாதத்தை போட்டு புரட்டி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருமே இந்த சிக்கன் சுக்கா செஞ்சோம்னா இந்த சாதம் எல்லாம் கேட்பாங்க, இந்த மசாலா சாதம் கேட்பாங்க. நான் கடாயிலே போட்டு கிளறிட்டு அப்படியே கையில் ஆளுக்கு ஒரு உருண்டை ஊட்டி கொடுத்துருவேன். தட்டிலலாம் வச்சு சாப்பிட மாட்டாங்க, கையிலே அப்படியே வாங்கி சாப்பிடுவாங்க. சுட சுட சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், நல்லா பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த வந்து சிக்கன் சுக்கா வந்து எல்லாத்துக்கும் சைடிஷாக வச்சுக்கலாம். சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம், அப்புறம் தேங்காய் பால் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இப்போ சிக்கன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மசாலே கொஞ்சம் நான் சாதத்தை போட்டு பிசைஞ்சு காமிக்கிறேன். பாருங்கள், இந்த கடாயிலே கொஞ்சம் மசாலா எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் 2 சின்ன சின்ன பீஸ் இருந்தாலும்
அது நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் குட்டி குட்டி பீஸ்லாம் போட்டிருக்கேன். இப்போ இதோடு நம்ம சாதத்தை கலந்துடலாம். கலந்துட்டு இது நல்லா இந்த கட்டி இல்லாமல் உடைச்சி விட்ருங்க. இப்போ இந்த சாதத்துக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இந்த சாதம் கலக்கனால உப்பு கம்மியாக இருக்கும். கொஞ்சோண்டா ஒரு 1/4 ஸ்பூனுக்கும் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா பிரட்டி விட்டுருங்க. எங்கள் வீட்டில் அந்த சிக்கனுக்கு வெயிட் பண்ணுறாங்களோ இல்லையோ இந்த கடாய் சாதத்துக்கு வெயிட் பண்ணுவாங்க. கிளறினோடனே சுட சுட கொடுத்துருவோம். ரொம்ப பிடிக்கும் எங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். அப்புறம் இந்த சாதத்துக்காகவே நீங்கள் அந்த சிக்கனை செய்வீங்க. அவ்வளோ டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த காரத்தை பொறுத்து இன்னும் கொஞ்சம் சாதம் வேணால் கூட கிளறிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த உருண்டையை எடுத்து ஆளுக்கு ஒரு உருண்டை. இந்த சிக்கன் பீஸும் சின்னதாக இருக்கும். இதோடு அப்படியே சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, செம்ம டேஸ்ட்டு, சான்ஸே இல்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நீங்களே சொல்லுவீங்க அருமையாக இருந்ததுன்னு. இப்போ வந்து இந்த சிக்கன் பிளேட்டுக்கு மாத்திரம்ல அதை பார்த்துடலாம். சூப்பராக சிக்கன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. சைடில் வந்து 2 வெங்காயம் வச்சுக்கிறேன். ஒரு 1/2 லெமன் வச்சுருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் அந்த லெமனை கூட புழிஞ்சு கூட சாப்பிட்லாம். அருமையான சிக்கன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முத என் சேனலை பார்க்குறவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ.